அடுத்ததாக கவிதை வாசிக்க வருமாறு சென்னை துறைமுக தமிழ் சங்கத்தை சார்ந்த ஓமைச்செம்மல் திரு பவனந்தியார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாதுக்கண்ணன் அவர்களே, மதிய உணவை வயிறுகள் நிறைந்திருக்க தமிழ் எனும் புதிய உணவை காது வழியாக அருந்துவதற்காக பசித்த செவிகளோடு இங்கு கூடியிருக்கும் இலக்கிய ஆர்வலர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வழங்க இருக்கும் கவிதை தலைப்பு அழகின் தொகுப்பு ஆலயம் போகிறது. தலைப்பை மீண்டும் கவனிக்காதவர்கள் சொல்கிறேன். அழகின் தொகுப்பு ஆலயம் போகிறது. ஆலயம் போகும் அழகின் தொகுப்பே அன்னங்கள் மயில்கள் நடைகற்கும் வகுப்பே. ஆலயம் போகும் அழகின் தொகுப்பே அன்னங்கள் மயில்கள் நடைகற்கும் வகுப்பே. கவர்ந்தெழுக்கும் காந்தம் என்றாலும் கடினமில்லை உன் வடிவம். கவர்ந்தெழுக்கும் காந்தம் என்றாலும் கடினமில்லை உன் வடிவம். உன்னால் ஈர்க்கப்படினும் இரும்பில்லை என் இதயம். உன்னிடம் வழிபவன் அல்ல நான், உன்னை வழிபடுபவன். உன்னை வழிபவன் அல்ல நான், உன்னை வழிபடுபவன். கோயிலுக்கு நீ போகலாம் ஆயினும் என் அம்மனே நீதானே அம்மனி. கோயிலுக்கு நீ போகலாம் ஆயினும் என் அம்மனே நீதானே அம்மனி. அர்ச்சனை தட்டுக்கள் ஆசையோடு காத்திருக்கின்றன. அர்ச்சனை தட்டுக்கள் ஆசையோடு காத்திருக்கின்றன. இன்று இவள் நம்மில் யாரை வாங்கி சுமக்கப் போகிறாள் என்று. நீ கையில் மாலை வாங்குகையில் நீ கையில் மாலை வாங்குகையில் மலர்கள் எல்லாம் மறுபடி ஒரு முறை மலர்ந்தன. மறுபடி ஒரு முறை மலர்ந்தன. மறைந்திருந்த நாரும் மாலையில் மறைந்திருந்த நாரும் மார்தட்டி சொன்னது என்னையும் இவள் கரங்கள் ஏந்தி இருக்கின்றன என்று. காதுகளற்ற இரு முயல் குட்டிகளை போன்ற உன் பாதங்களில் இருந்து காதுகளற்ற இரு முயல் குட்டிகளை போன்ற உன் பாதங்களில் இருந்து காலணிகளை கழற்றி கோயிலுக்குள் நுழைகிறாய். காலணிகளை கழற்றி கோயிலுக்குள் நுழைகிறாய். கடைப்புக்கள் யாவும் தங்கள் நறுமணத்தை காற்றில் அனுப்பி உன் பாதங்களை முத்தமிடுகின்றன. நீ மெதுவாய் மிதித்தாய், நீ மெதுவாய் மிதித்தாய், உன் பாத மலர் பதித்தாய். பக்தர்கள் உள்ளே தவமிருக்க படிக்கட்டுகள் வரம் பெற்றன. பக்தர்கள் உள்ளே தவமிருக்க படிக்கட்டுகள் வரம் பெற்றன. கோயிலின் வாயிலில் கதவு மணிகளை கரங்களால் நீ வருட உன் கைவளைகளும் கதவின் மணிகளும் இன்னிசை போட்டியில் இறங்கின. கோயிலின் வாயிலில் கதவு மணிகளை நீ கரங்களால் வருட உன் கை வளைகளும் கதவின் மணிகளும் இன்னிசை போட்டியில் இறங்கின. தெரிந்தவர் எதிரில் வர தேன் குடித்த குயிலின் குரலில் தெரிந்தவர் எதிரில் வர தேன் குடித்த குயிலின் குரலில் நலமா என்று நீ வினவ வளைகளும் மணிகளும் வாய்ப்பொத்தி மௌனமாயின. வளைகளும் மணிகளும் வாய்ப்பொத்தி மௌனமாயின. உன்னிடத்தில் தோற்பதே உயர்ந்த விருதென கருதின. உன்னிடத்தில் தோற்பதே உயர்ந்த விருதென கருதின. கோயிலுக்குள் நீ வெறுங்காலோடு நடப்பது கண்டு கோயிலுக்குள் நீ வெறுங்காலோடு நடப்பது கண்டு வெயில் விலகி கொண்டது. கோயில் மரங்கள் குடைபிடித்தன. வெயில் விலகி கொண்டது. கோயில் மரங்கள் குடைபிடித்தன. கூடுதலாய் பூச்சொரிந்தன உன் பாதங்களின் பாதையில். கூடுதலாய் பூச்சொரிந்தன உன் பாதங்களின் பாதையில். கூடவே வர முடியவில்லையே என்று அவை குலுங்கி குலுங்கி அழுதிருக்கலாம். அதனால் மலர்கள் உதிர்ந்திருக்கலாம். கூடவே வர முடியவில்லையே என்று அவை குலுங்கி குலுங்கி அழுதிருக்கலாம். அதனால் மலர்கள் உதிர்ந்திருக்கலாம். குனிந்து உன்னை கண்ட கோபுர கலசங்கள் குனிந்து உன்னை கண்ட கோபுர கலசங்கள் கோபம் கொண்டன சிற்பியை எண்ணி. நகர விடாமல் நம்மை நட்டு வைத்து விட்டானே என்று. நகர விடாமல் நம்மை நட்டு வைத்து விட்டானே என்று புரிந்திருக்கும் நினைக்கிறேன். நீ வணங்கும் முன்பே சிலைகள் எல்லாம் கை கூப்புகின்றன. நீ வணங்கும் முன்பே சிலைகள் எல்லாம் கை கூப்புகின்றன. உன் போல் எழுந்து நடமாட எங்களுக்கும் வரந்தா என்று. அர்ச்சகருக்கு தட்டில் அதுவரையில் விழுந்தது காசு. அர்ச்சகருக்கு தட்டில் அதுவரையில் விழுந்தது காசு. நீ வந்து இட்ட பின் அர்ச்சனையும் ஆனது தூசு. நீ நெய் விளக்கேற்றுகிறாய், திரிகள் மனமு வந்து தீக்குளிக்கின்றன. நீ நெய் விளக்கேற்றுகிறாய், திரிகள் மனமு வந்து தீக்குளிக்கின்றன. தீக்குச்சியால் தீண்டியது நீ என்பதால் தீக்குச்சியால் தீண்டியது நீ என்பதால் சூடுபடுவதும் சுகமே என சொல்லி கரைகிறது சூடா. நீ நெருப்பெடுத்து நீராட்டியதால் உச்சி குளிர்ந்து உற்சாகம் பெற்ற ஊதுபத்திகள் உயரமாய் வளர்கின்றன.
உச்சி குளிர்ந்து உற்சாகம் பெற்ற ஊதுபத்திகள் உயரமாய் வளர்கின்றன. ஒற்றைவேல் முருகனை வணங்கிட உன் இரட்டை வேலினை மூடி திறந்த போது பன்னீர் விழிகளை பதற்றத்துடன் பொத்தினர் பலம் இடமாயிருந்த வள்ளி தெய்வானையர். உன் கூந்தல் போல அடர்ந்த தொகையை அருளினால் மட்டுமே இனி முதுகில் சுமக்க முடியும் என்று முருகக் கடவுளிடம் முறுக்கி கொண்டது மயில். உன் கூந்தல் போல் அடர்ந்த தொகையை அருளினால் மட்டுமே இனி முதுகில் சுமக்க முடியும் என்று முருகக் கடவுளிடம் முறுக்கி கொண்டது மயில். தரையின் பிறையே தயவு செய்து போகாதே பிள்ளையார் அனுமார் சன்னதிகளுக்கு. அவர்களது மகிமை அப்படியே நீடிக்கட்டும். உருட்டிய விழிகள் சிறுத்தன நீண்டு தொங்கிய நாவும் உள்ளடங்கியது. கனிந்த முகத்துடன் காளியின் முன் நீ நின்று வணங்கிய போது விபூதி குங்கும துகள்கள் விழிகளில் சிந்திட நீ கண்ணீர் வடித்ததால் உன் நெற்றியில் பொட்டிட்ட ஒற்றை விரலை மற்ற விரல்கள் கூடி குற்றவாளி கொண்டு நிறுத்தின. சில நாட்களாய் செவிட்டுச்சாமி காசு சேர்க்கிறது காது கருவி வாங்குவதற்கு. வேண்டுதலின் போது உன் குரல் கேட்கும் ஆவலில் தத்தம் முகங்களை தவறியும் பார்த்திராத நவகிரகங்கள் கூட நீ சுற்றி வருகையில் உற்று பார்க்கின்றன உன் முகத்தை. தாவணி பறக்க நீ வரக்கண்டு புத்தாடை வாங்கி தர சொல்லி கோயில் நிர்வாகத்திடம் கோரிக்கை எழுப்பியது கொடிமரம். தாவணி பறக்க நீ வரக்கண்டு புத்தாடை வாங்கி தர சொல்லி கோயில் நிர்வாகத்திடம் கோரிக்கை எழுப்பியது கொடிமரம். ஒரு கொடிமரத்தையே போர்க்கொடி தூக்க வைத்த பொற்கொடியே செய்தி தெரியுமா உனக்கு? ஒரு கொடிமரத்தையே போர்க்கொடி தூக்க வைத்த பொற்கொடியே செய்தி தெரியுமா உனக்கு? அன்று ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக மண்சோறு உண்டு முடித்து புறப்பட்டாய் நீ. எறும்புகளுக்குள் ஏற்பட்டதாம் சரியான கடிச்சண்டை. எறும்புகளுக்குள் ஏற்பட்டதாம் கடுமையான கடிச்சண்டை. இனிய கண்ணீர் சிந்தி ஆனந்தமாய் அழுதது சூறைத்தாங்காய் உன் கையால் உடைப்பட்டதற்காக. இனிய கண்ணீர் சிந்தி ஆனந்தமாய் அழுதது சூறைத்தாங்காய் உன் கையால் உடைப்பட்டதற்காக. தங்கம் வெள்ளி என நிரம்பி ஒளி முங்கியலை கிண்டி கிளறி கொண்டிருக்கிறார் கடவுள். தங்கம் வெள்ளி என நிரம்பி வழியும் முந்தியலை கிண்டி கிளறி கொண்டிருக்கிறார் கடவுள். நீ போட்டு விட்டு போன ஒற்றை நாணயத்தை தேடி கோயில் விட்டு வெளியேறி காலனிக்குள் கால் நுழைத்தார். பாதுகைகள் ரெண்டும் தம்மை பட்டத்து யானைகளாய் பாவித்து கர்வ பார்வையோடு சிதறி கிடந்த செருப்பு தோழர்களிடமிருந்து விடைபெற்றன. கோயில் விட்டு வெளியேறி காலனிக்குள் நீ கால் நுழைத்தாய். பாதுகைகள் ரெண்டும் தம்மை பட்டத்து யானைகளாய் பாவித்து கர்வ பார்வையோடு சிதறி கிடந்த செருப்பு தோழர்களிடமிருந்து விடைபெற்றன. பிற்கனை விழிகொண்ட பொற்சிலையே உன் வழிபாடு கோயிலுடன் நிறைவுற்றது. நானோ வழிநெடுக வந்து உன்னை வழிபடுகிறேன். இனியும் இது தொடரும். உன் இல்லம் வரை மட்டுமல்ல, இல்லால் என்றாகி நீ என் இல்லம் வந்து சேரும் வரை. நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.